வேலி மசாலா போட்டவொன்னே வாத்து நல்லா திங்குது. பாரு அவ்வளோ வாத்து சாப்பிடுதா? தின்னு முடிச்சிச்சா? இது ஆன் பண்ணிதான் இருக்கும் ஒரு ஆணு. அதான் தெரியுதா? இதுதான் ஆணு. அது ஆணு வாத்து. இதான் இந்த முடி வரும்போது வருது. இதான் ஆணு வாத்து. வேற ஆணு வாத்து இருக்கான்னு பாரு. இப்போதான் ஆணு வாத்து வித்தியாசம் தெரியும். இந்த அந்த ஒரு ஆணு வாத்து இருக்கா அதுன்னு தெரியும். ஏதாவது லாஸ்டா இந்த ஆணு வாத்தா தெரியுமாத்தான் தெரியுது. இருக்குல்ல அது ஒரு ஆணு வாத்து மாதிரி தெரியுது. இதான் ஆணு வாத்து இதாக இருக்குல்ல முடியை பற்றியா வால் லைட்டாக தூக்கணும். முடி வால் தூக்கிருக்க மாதிரி இருக்குது. ஆமாம் இதான் ஆணு வாத்து. இதான் ஆணு வாத்து. இதான் ஆணு வாத்து தான் இருக்குது. இப்போ தான் ஆண் வாத்துக்கு தெரியுது. வித்தியாசம் தெரியுது. இவ்வளோ இதுவாக தான் இருக்குது. ஆனால் இப்போ தான் தெரியுது. போதுமாப்பா தண்ணி கறி தண்ணி ஊற்றிருக்குல. கறி தண்ணி எல்லாம் போட்டுது நல்லா குடிக்க வரு. நல்லா விளக்கம் திங்க சாப்பிடுது. அப்பாவி போல எடுத்து ஓடுதுவாரு. அது போய் எனக்கு வச்சுருந்தா அந்த கோழி தண்ணி பப்பாளி தோலை எடுத்துட்டு சேவல் தனியாக போய் திங்கிடுவார். நல்லா திங்க வைப்பியா? தண்ணிக்குள்ள ஒன்றுவே அது பூரா தின்றுவேன். அது அந்த அரைக்கோழி அந்த குஞ்சு அந்த கோழி உள்ள வருது. இந்த இருக்குது சாப்பிட்டு நல்லா தின்னு கூட ஒன்றுலாம் தின்றுவார். உள்ளே இறங்கி போடுவார். அந்த வாத்து நாட்டு வாத்து தூக்கி வைக்கல விட்டுருக்கலாமா? வேண்டாமா? சேவல் என்னப்பா? சேவலா? சேவல் நம்ம ராஜா சேவல் எப்படி மத்தியா? அடுத்த மாசம் யாரும் கேட்டாங்களோ? இதுக்கு எடுக்கல இல்ல கேட்டாங்க நிறையா. நீ கொடுக்குற கயிறு கட்டி சேவல் எப்படி பார்த்தியா? இதோட அப்பா ஒன்று சேவல் இருந்துச்சு. அது சட்டியான சேவல். அது 4 கிலோ வந்துச்சுலம்மா. 4 கிலோ வந்துச்சு. இன்னைக்கு ஒரு முட்டை, நேற்று ஒரு முட்டை விட்டுருக்கு, இன்னைக்கு ஒரு முட்டை விட்டுருக்கு. எடுத்துருவாப்பா. கோயில் எடுத்துக்குவா. என்னைக்கு இருந்து விடுது? அது நேற்று 10 நாள் கழிச்சு மறுபடியும் முட்டை விடுது. அது எங்கள் ஓரத்தில் வச்சுக்கா முடிய வச்சுட்டு கோயில் எடுத்துக்குவோம். அது கிளி பார்க்குது. கருது வருவேமா? முட்டை எடுக்கணும்.
இது வேற போடணும் அங்கே திங்கிற சாப்பிட திங்கிறது பாரு ஆ எப்படி திங்கிறது தண்ணி வைக்கணுமா திங்கிறாடா ஆ நல்லா சாப்பிடுங்க ஆத்து என்ன பசி இது ஆ ஆ ம் கழுவி